வெல்கம் டு மை சேனல் அண்ணாமலையார் எலக்ட்ரானிக்ஸ். வணக்கம், நான் உங்கள் சத்தியமூர்த்தி. அண்ணாமலையார் எலக்ட்ரானிக்ஸ் சேனலுக்கு ஆதரவு தரும் அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஆடியோ செக்ஷன் தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். நம்ம ஏன் இன்றைக்கி ஆடியோ பார்க்க போகிறோன்னா, ஆடியோவில் ஒரு முக்கியமான ஃபால்ட்டு, அது ஹம்மிங் வர ஃபால்ட்டு. நிறைய பேர் இந்த ஹம்மிங் பிரச்சனை நிறைய பேருக்கு டிஸ்டர்பன்ஸாக இருக்கும். அதனால் நம்ம அந்த ஃபால்ட்டை பார்க்க போகிறோம். வாங்க ஃபால்ட்டுக்குள்ளே போகலாம். இன்றைக்கி நம்ம இந்த ஆடியோ சிஸ்டத்தை பற்றி பார்க்கலாம். இதுதான் இதோடைய கம்பெனி. இதில் பார்த்தீங்கன்னா ஈக்குவலைசரு, யூஎஸ்பி போர்டு, எம்எம்சி கார்டு, எக்கோவோட மைக் ஆப்ஷனும் கொடுத்துருக்காங்க. இதில் என்ன கம்ப்ளைண்ட்னு பார்த்தீங்கன்னா, ஆன் பண்ணால் செட் ஆன் ஆகுது, ஹம்மிங் வந்துட்டு இருக்கு பாருங்க, உம்முன்னு. இதுதான் இதில் ஃபால்ட்டு. நம்ம என்ன ஃபால்ட்டுன்னு செக் பண்ணி பார்க்கலாம். இது பேக் வியூ பார்த்தீங்கன்னா, இது ஆக்ஸ் இன்புட்டு, இது எஃப்எம் கொடுத்துருக்காங்க. ஸ்பீக்கர் ஒரு அவுட்டு தான், ஃப்ரண்ட்டில் ஒரு ஸ்பீக்கரு, அவுட்புட் ஒரு ஸ்பீக்கரு, 2 ஸ்பீக்கர் தான் இது அவுட்புட்டு. இது உள்ள பார்த்தீங்கன்னா 4 மாஸ்ஃபெட் போட்டிருப்பாங்க. அந்த டிரான்சிஸ்டர் நம்பர் பார்த்தீங்கன்னா மேலே எழுதியிருக்கேன், D1047C B817C. அதே தான் இங்கேயும் போட்டிருக்காங்க. இதில் கெப்பாசிட்டர் ரேட்டிங் பார்த்தீங்கன்னா 6800 35 வோல்ட்டு. மேக்ஸிமம் நமக்கு கம்ப்ளைண்ட் ஆகிறது பார்த்தீங்கன்னா, இந்த டிரான்சிஸ்டர் கம்ப்ளைண்ட் ஆகுது. அடுத்து நமக்கு இந்த ரெசிஸ்டன்ஸ் ஓப்பன் ஆகும். அந்த டிரான்சிஸ்டர் ஷார்ட் ஆச்சுன்னு சொன்னால் ரெசிஸ்டன்ஸ் ஓப்பன் ஆகிடுது. ஏன்னா இது ஒரு ஃபியூசபிள் ரெசிஸ்டன்ஸ் தான். அடுத்துக்கு நம்ம பேசிக்காக செக் பண்ணக்கூடிய இந்த டயோடு செக் பண்ணிக்கலாம். இந்த டயோடு செக் பண்ணிக்கலாம். 5408 தான் போட்டிருப்பாங்க. இதோடைய சர்க்யூட் பார்த்தீங்கன்னா சர்க்யூட் பிசிபி தான். இப்போ நம்ம வோல்ட்டை செக் பண்ணிக்கலாம். அதுக்கு முன்னாடி டயோடு ஏதாவது ஷார்ட் ஆகிருக்குதா அப்படின்னு சொல்லிட்டு இப்போ நம்ம மீட்டர் டயோடு மோடில் வச்சுக்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம டிசார்ஜ் பண்ணிக்கலாம். கெப்பாசிட்டரில் வோல்ட் இருந்துச்சுன்னா மீட்டர் டிஃபெக்ட் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. டயோடு வேல்யூ காட்டுது. அப்போ நம்ம டயோடு ஷார்ட் இல்லை. டயர்டு வேல்யூ கரெக்டாக இருக்குது. கரெக்டாக இருக்குது. நம்ம இந்த டிரான்சிஸ்டரையும் செக் பண்ணிக்கலாம். இது வழியை தான் காட்டுது, நமக்கு பிரச்சனை இல்லை. எல்லாமே வேல்யூ தான் காட்டுது. அதனால நமக்கு மாஸ்ஃபெட் ஷார்ட் ஆகலை. இது பார்த்தீங்கன்னா இந்த 2 மாஸ்ஃபெட் சேர்ந்து ஒரு அவுட்புட்டும், இந்த 2 மாஸ்ஃபெட் சேர்ந்தும் ஒரு அவுட்புட்டும் சர்க்யூட் அப்படி தான் போட்டிருக்காங்க. நமக்கு ஈஸியாக ஃபால்ட் பார்க்கணுன்னா இந்த செக்ஷன் மட்டும் ஹம்மிங் வருதுன்னு சொன்னால் இதை மட்டும் பார்த்துக்கலாம். இல்லை இதில் கம்ப்ளைண்ட் வருதுன்னு சொன்னால் இதை மட்டும் பார்த்துக்கலாம். இப்போ நமக்கு வர்ற ஹம்மிங் பார்த்தீங்கன்னா டோட்டலாக வருது. அதனால நம்ம டயோடும் செக் பண்ணிட்டோம், ஐசியும் செக் பண்ணிட்டோம், கெப்பாசிட்டர் நம்ம செக் பண்ணிக்கலாம். கெப்பாசிட்டர் கம்ப்ளைண்ட் இருந்தாலும்
நமக்கு ஹம்மிங் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஏற்கனவே கெப்பாசிட்டர் மாத்திருக்காங்க. ஆனா நம்ம கெப்பாசிட்டர் கைட்டியே செக் பண்ணிக்கலாம். இந்த கெப்பாசிட்டர் கைட்டிட்டேன். 6835 வோல்ட். இதில் என்ன கம்ப்ளைண்ட் பார்த்தீங்கன்னா ரஸ்ட் அப்படியே ஃபுல்லாக இதாக இருக்கு. க்ளீன் பண்ணாமல் போட்டாங்க கெப்பாசிட்டரை. அதனால தான் சால்ட்ரிங் வந்து அந்த லெக்கில் பார்த்தீங்கன்னா சரியாக நிற்காம அப்படியே பூத்து போய் நிற்குதுங்க. இதுதான் கம்ப்ளைண்ட்டு. நம்ம க்ளீன் பண்ணிவிட்டு பிசிபியில் போட்டு செக் பண்ணி பார்த்துக்கலாங்க. அவ்வளோ சால்டிங் பண்ணிட்டேன். இப்போ நம்ம செக் பண்ணிக்கலாம். வோல்ட் செக் பண்ணி பார்த்துக்கலாம். நாய்ஸ் வருதான்னு நம்ம செக் பண்ணிக்கலாங்க. சப்ளை ஆன் பண்ணிக்கிறேன். -30 வோல்ட் கரெக்டாக இருக்குது. +30 வோல்ட் கரெக்டாக இருக்குது. ஓகே, வோல்ட் கரெக்டாக இருக்குது. கம்மிங் வரல. இப்போ நம்ம மாட்டி செக் பண்ணி பார்த்துக்கலாம். இதில் பார்த்தீங்கன்னா இந்த ஸ்பீக்கர் ப்ரொடக்ஷன் ரிலே போட்டிருக்காங்க. அந்த ப்ரொடக்ஷன் செட்டப் இருக்குது. இல்லை சப்போஸ் 2 ஸ்பீக்கர்லையுமே அவுட் வரலன்னு சொன்னால் இந்த ரிலே கம்ப்ளைண்ட் இருக்கும். அதையும் செக் பண்ணிக்கோங்க. எல்லாமே கரெக்டாக இருக்கும். பவர் சப்ளை கரெக்டாக இருக்கும். மாஸ்ஃபெட் கரெக்டாக இருக்கும். எல்லாமே கரெக்டாக இருக்கும். நமக்கு கம்ப்ளைண்ட் எல்லாமே கரெக்டாக இருந்து இந்த ரிலே ஆன் ஆகும். ஆனால் வந்து கன்வெர்ட்டி காட்டாமல் இருக்கும். அதை செக் பண்ணிக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா ஆக்ஸ் கொடுத்துருக்கேன். ஆன் பண்ணி நம்ம செக் பண்ணிக்கலாம். ஓகே, சவுண்டு கரெக்டாக இருக்குது. ஹம்மிங் வரல. ஹம்மிங் செக் பண்ணுற பாருங்க. ஹம்மிங் வரல. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள் மற்றும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.